ஃப்ரிட்ஜ், ஃப்ரீசர் இடையே என்ன வித்தியாசம்? ஒவ்வொன்றின் பயன்பாடு என்ன? வீடுகளில் உணவுப் பொருட்களை குளிர்ச்சியாக வைத்திருக்க பயன்படுத்தப்படும் உபகரணங்களுக்கு ஃப்ரிட்ஜ் என்ற சொல் பயன்படுத்தப்படுகிறது. பெரும்பாலும் குளிர்சாதன பெட்டி ஃப்ரிட்ஜ் என்று அழைக்கப்படுகிறது. ரெஃப்ரிஜரேட்டர் என்ற வார்த்தைக்கும் ஃப்ரிட்ஜ் என்பதற்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. ஃப்ரிட்ஜ் என்பது ரெஃப்ரிஜரேட்டர் என்பதற்கான குறுகிய முறைசாரா சொல். ரெஃப்ரிஜரேட்டர் என்பது குளிர்சாதன பெட்டிக்கான மிகவும் முறையான சொல். வீட்டில் பெரும்பாலும் இருக்கும் குளிர்சாதன பெட்டியில் 2 பாகங்கள் இருக்கும். அவற்றில் ஒரு குளிர்சாதன பெட்டி பகுதி மற்றும் ஒரு உறைவிப்பான் பெட்டி ஆகியவை அடங்கும். குளிர்சாதன பெட்டிக்கும் ஃப்ரிட்ஜ், உறைவிப்பான் பெட்டிக்கும் ஃப்ரீசர் இடையே வேறுபாடுகள் உள்ளன. ஃப்ரீசரின் வெப்பநிலை குளிர்சாதன பெட்டியின் வெப்பநிலையை விட குறைவாக உள்ளது. குளிர்சாதன பெட்டியின் மேற்குறத்தில் பெரும்பாலும் ஃப்ரீசர் அமைந்திருக்கும். ஐஸ் அல்லது ஐஸ்கிரீமை உறைய வைக்க ஃப்ரீசர் பயன்படுத்தப்படுகிறது. குளிர்சாதன பெட்டி குளிர்ந்த நீர், காய்கறிகள் மற்றும் பழங்களை சேமிக்க அல்லது மீதமுள்ள உணவை சேமிக்க பயன்படுகிறது.